ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்மார்ட் கிச்சன். இன்னைக்கு நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சளி இருமலை போக்கக்கூடிய இயற்கை மருத்துவம் குணம் கொண்ட ஒரு சட்னி தாங்க, தூதுவளை சட்னி. இதுக்கு தேவையான பொருட்கள் இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ தூதுவளை சட்னி அரைக்கிறதுக்கு நான் தூதுவளையை பறித்து வச்சுருக்கேன். இந்த இலையை பறிக்கும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பறிங்க. ஏன்னா இதோட காம்புலையும் சரி, இதோட இலை பின்பகுதியிலையும் சரி முள் இருக்கும். பாருங்கள், காம்பின் ஓரம் ஃபுல்லாக பாருங்கள் முள் இருக்குது. அதே மாதிரி இந்த இலைக்கு பின் சைடு ஃபுல்லாகவே முள் இருக்கும். இது வந்து பறிக்கும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பறிக்கணும். அதே போல் க்ளீன் பண்ணும் போதும் சரி, கொஞ்சம் பார்த்து நீங்கள் க்ளீன் பண்ணணும். கையில் குத்தாமல் கொஞ்சம் பார்த்து கவனமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாமே க்ளீன் பண்ணி நல்லா எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு முழு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்துருச்சு. இப்போ நான் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் எடுத்து அதையும் இதில் போட்டுக்கோங்க. இதோட ஒரு 6-7 பல் பூண்டு பல் உரித்து அதையும் இதில் சேர்த்துக்குங்க. இதோட 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. 2 காய்ந்த மிளகாயும் சேர்த்துக்குங்க. இப்போ நான் ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் போல் புளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வந்து வதங்கணும். அதாவது இந்த தேங்காய் வந்து உடைய கலர் வந்து நல்லா மாறி நல்லா வந்து உங்களுக்கு வதங்கினா தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தேங்காய் வந்து நமக்கு நல்லா வதங்கிருச்சு. தேங்காய் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சட்னி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கெட்டு போகாது நமக்கு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த தூதுவளையை போட்டுக்கோங்க. தூதுவளை உங்களுக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லதுங்க, ரொம்பவும் நல்லது. இது சளி இருமலுக்குலாம் தூதுவளை நல்லது உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க அந்த தூதுவளையோடைய டேஸ்ட்டே அது தெரியாது. சாதாரணமாக நம்ம எப்படி வந்து நம்ம மல்லி சட்னி கருவேப்பிலை சட்னி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இது வந்து எந்த ஒரு கசப்பு எதுவுமே இருக்காது உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க உங்களுக்கு குழந்தைங்களுக்கு. இது சளியும் இருமலும் இது ரொம்ப சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு விரட்டிடும் அது. இப்போ இந்த தூதுவளை வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போ நமக்கு தூதுவளை வந்து நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவுக்கு இதில் நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா ஆறின பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இயற்கை மருத்துவம் கொண்ட ஒரு தூதுவளை சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சளி இருமலுக்குலாம் ரொம்பவும் நல்லது. இது வாரம் ஒரு முறை வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இட்லி தோசை எது வேணால் வச்சு செஞ்சு கொடுக்கலாம் நீங்கள். இதில் வந்து நான் கொஞ்சம் போல் ஜீரகம் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து எடுத்துக்கிறேன். தாளிச்சும் செய்யலாம், தாளிக்காமல் கூட செய்யலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ்.